சளி இருமலுக்கு இந்த ஒரு பால் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நான் இங்கே எடுத்துக்கிறது 1 கப் பால். இந்த பாலுக்கு நான் இங்கே இந்த மாதிரி ஃப்ரெஷ் மஞ்சள் கிடச்சிதுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி வந்து 1 இன்ச் அளவுக்கு தோல் சீவி தட்டி சேர்த்துக்கோங்க. அண்ட் மிளகு வந்து நல்லா ஒரு 10 மிளகை நல்லா க்ரஷ் பண்ணி நல்லா இடிச்சிட்டு இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மிளகு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் ஆட் பண்ணணும். நீங்கள் பிளாக் பெப்பர் பவுடர்லாம் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இது எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கிறதுனால ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். இதை வந்து காலையில் வெறும் இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொடுக்கலாங்க. ஸோ உங்களுக்கு ஸ்வீட் வேணும்னா நீங்கள் ஒரு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தேன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. டேக் கேர். பை பாய்.